எதற்காக இந்த பயணம்? புதிய துளிர்கள் புன்னகையுடன் அரும்பி வரும் மொட்டு மெல்லத் தவழ்ந்தது. விழிகளுக்கு தெரிந்ததோ ஒன்று, இளஞ்சிவப்பு வண்ணம். தெரியாதவை எத்தனையோ, இறைவனின் எண்ணம். சூரியனின் கரங்கள் பட்டு மெல்ல மலர துளிக்கும் மொட்டு. பூத்து குலுங்கும் மலர்கள் வண்ணத்து பூச்சியின் வருகைக்காக. கிளைகளுக்கிடையில் ஊஞ்சலாடும் ஓர் கட்டிடக்கலை, ஆச்சரியத்தில் ஆழ்த்திய சிற்பி. மண் வாசனை விரும்பி மயங்கி விழுந்த பூக்கள். எதற்காக இந்த பயணம்? ஒவ்வொரு கிளையிலும் ஓர் அதிசயம். வியந்தேன், உணர்ந்தேன் உண்மையை. இவ்வியப்பினால் பூவிதழின் மீது பயணத்தை தொடர்ந்தேன். தேடிக்கொண்டே இருக்கிறேன், எதை தேடுகிறேன் என தெரியாமல். பயணத்தின் பலன் கிடைத்ததா?